Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope you are all fine. நான் வந்து இப்போ ஒரு புது மொபைல் வாங்கலான்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா Galaxy M series. ஸோ ஷோரூமில் போயிட்டு எது மொபைல் நல்லாயிருக்கும், இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் எது போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, நோ மேடம் எம் வேண்டாம், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது, அது வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன ப்ரிஃபர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸியோட A34 and 54 5G சீரீஸ் தான் இப்போ ட்ரெண்டிங்காக அப்டேட்டில் இருக்குது. ஸோ ஓகே நாமளும் அதே வாங்கிடலான்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. A34 and 54 இந்த 2 தான் இப்போதைக்கு லேட்டஸ்ட் மாடல், ரொம்ப ட்ரெண்டிங்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த 54 வந்து அபவ் 40,000 50,000 வரதுனால நம்ம பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகுமா, அதனால ஸோ A34 நமக்கு போதுங்க டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு அப்படிங்கிறனால நான் அதையே ப்ரிஃபர் பண்ணேன். இதுலேயுமே எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்திருக்குங்க. இதில் மொத்தம் 2 மாடல்ஸ் இருக்குங்க. என்னென்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மாடல் வந்து 8GB RAM அண்ட் 128GB ரோமும், 8GB ரேமும் அண்ட் 256GB ரோமும் மொத்தம் 2 மாடல்ஸில் இருக்குங்க. மொத்தம் 3 கலர்ஸ் வந்திருக்கு. லைம் கலர் ஒன்று, கிராஃபைட் கலர் அதாவது தட் மீன்ஸ் பிளாக் கலர் ஒன்று, இன்னொன்று வந்து பர்பிள் கலரில் ஒன்று. நானும் 2 days வெயிட் பண்ணி பார்த்தேன், லைம் கலரே கிடைக்கும்னு பார்த்தேன். பட் என்னோட அன்ஃபார்ச்சுனேட் எனக்கு அந்த மாடல் அந்த கலரில் கிடைக்கவே இல்லை. ஸோ ஓகே எதா இருந்தால் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐ கோ டு ப்ரிஃபர் கிராஃபைட் மாடல். கிராஃபைட் கலருக்கே போயிட்டேன், தட் மீன்ஸ் பிளாக் கலரே சூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஏ சீரீஸ்லுமே பெஸ்ட்டான ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்குதுங்க. அந்த ஏ சீரீஸில் மொத்தம் 2 மாடல்ஸு 3 கலர்ஸில் கிடைக்குது. அந்த 2 மாடல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க 8GB அண்ட் 128GB ரோம்லையும் 8GB அண்ட் 256GB ரோம்லையும் நமக்கு கிடைக்குதுங்க. இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே பின்னாலேயே நமக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் பெஸ்ட்டாக 3 குவாலிட்டிஸு சொல்கிறாங்கங்க. என்னென்ன குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாடல் வந்து ரொம்ப ஃபேமஸாக எதுக்குன்னா வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ட், அதாவது வாட்டர் ரெசிஸ்டன்ட். வாட்ச்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டோம்னாக்க நமக்கு அப்படியே இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மொபைலுமே S23 சீரீஸோட மாடல்லேருந்து கொண்டு வந்ததுங்க. அது வந்து அபவ் 70,000 தான் நமக்கு அந்த சீரீஸ் கிடைக்கும். அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதுலையுமே இப்போ நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய இந்த கேலக்ஸி மாடல் எல்லாருமே வாங்குறதுக்கு பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டஸ்ட் ரெசிஸ்டன்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட். இது வந்து அமலாய்ட் டிஸ்பிளே இருக்கிறதுனால நமக்கு டஸ்ட் ரெசிஸ்டன்ட் ஆகும். அது என்னங்க அமலாய்ட் டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், அதுவும் இந்த சீரீஸ் வந்து எஸ் அமலாய்ட் அப்படிங்கிறதுனால, அது சூப்பர் அமலாய்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு வெயிலில் சன்லைட்டில் யாராவது கால் பண்ணாங்க அப்படின்னாலும் நமக்கு கரெக்டாக யார் கால் பண்ணுறாங்கன்னு நினச்சி நம்ம கரெக்டாக அட்டன் பண்ணிடலாங்க. அந்த டிஸ்பிளே நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த டிஸ்பிளே வந்து 120 Hz அப்படிங்கிறதுனால நமக்கு இப்படி ஸ்வைப் பண்ணோம்னா நமக்கு டக்குன்னு அந்த டிஸ்பிளேவில் எல்லா ஆப்ஷன்ஸுமே நம்ம கண்ணு முன்னால் வந்து நிற்கும். தேர்ட் பெஸ்ட் ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ரியர் கேமரா வித் OIS. அதாவது OIS அப்படின்னா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன், அதாவது நோ ஷேக் கேமராங்க. நம்ம ஷேக் பண்ணாலும் நம்மளோட இமேஜ் அவங்களோட இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ இதோட மெயின் ஃபீச்சர் இந்த 3 தாங்க. வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஒன்று, இந்த கேமரா OIS கெப்பாசிட்டியோட ஒன்று, டிஸ்பிளே ஒன்று. டிஸ்பிளே பற்றி ஏற்கனவே சொன்னேன், இது LED டிஸ்பிளே அப்படிங்கிறதுனால நம்மள வெயிலில் கூட நம்மள அந்த டிஸ்பிளேல யார் கால் பண்ணுறாங்க என்ன மெசேஜ் நம்மளால கிளியராக படிக்க முடியும். அடுத்தது இதோட இன்னொரு ரொம்ப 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 முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா up to 4 generations of OS upgrades, அதாவது 4 generation. இப்போ ஆண்ட்ராய்டோட வெர்ஷன் எல்லாம் 12 13ல போயிட்டு இருக்குங்க. இது வந்து 12 13 14 15 16 17 வரலுமே நமக்கு இதோட அப்கிரேட் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு 4 இயர்ஸ்க்கு எல்லா அப்டேட்டுமே நமக்கு தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம பயப்படாமல் இன்னும் 4 வருஷத்துக்கு இந்த ஒரு மொபைலை யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா up to 5 years of security updates அப்படின்னா 5 இயர்ஸ்க்கு ஷியோராக எல்லா அப்டேட்டுமே நமக்கு ஃபிங்கர் பிரிண்டில் ஃப்ரீயாகவே கிடைச்சிருங்க, ஃபிங்கர் பாயிண்டில். அடுத்தது இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போலங்க அடாப்டர் அதாவது சார்ஜர் தரவே மாட்டாங்க. மொத்தம் 3 பொருள் தாங்க தராங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனு, அதாங்க செல்ஃபோனு. அடுத்தது எஜெக்ஷன் பின்னு, சிம்மு போடுறதுக்காக ஒரு சின்ன ஊக்கு பின்னு கொடுக்குறாங்க இல்லையா, அதாங்க எஜெக்ஷன் பின்னு. அடுத்தது தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க கேபிள். இந்த கேபிளில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அந்த என்ன ஸ்பெஷாலிட்டின்னு உள்ள நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஸோ இதுலேயும் 3 ஸ்பெஷல் அண்ட் 3 திங்ஸ் தான் நமக்கு தராங்க.
ஓகேங்க. வேறு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நல்லா நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வேறு என்ன இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39,499 ரூபா மட்டும்தாங்க. அதாவது 40,000க்கு வெறும் 500 ரூபாய் கம்மி. ஆனால் இது நமக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33,000 அமேசானில் வருது. ஸோ இது நம்ம பயப்படாமல் ஆன்லைனில் கூட வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஷோரூமில் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இதோட லான்ச்சிங் டேட் அண்ட் மந்த் என்னன்னு பார்த்தோம்னா இந்த மார்ச் 2023 தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால லேட்டஸ்ட் ஜென்ரேஷனோட வந்திருக்கிறதுனால நம்ம இதை வந்து பயப்படாமல் வாங்கலாம். ஓகேங்க, நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மொபைலுக்குள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அன்பாக்சிங் வீடியோன்னு தான் நான் சொன்னேன். பட் இதை ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நான் செகண்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். பிகாஸ் ஷோரூம்லேயே இதோட குவாலிட்டி என்ன ஏதுன்னு பார்க்கணும் இல்லையா, அதுக்காக ஷோரூம்லேயே ஒரு முறை ஓப்பன் பண்ணிட்டேன். லைம் கலருக்காக 2 days வெயிட் பண்ணி பார்த்தேன். இது ட்ரெண்டிங்கில் இருக்குது, அப்டேட்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறனால அந்த லைம் கலர் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஐயோ அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். எனிவேஸ் எதாக இருந்தால் நமக்கு என்னங்க, நமக்கு கேமரா தானே முக்கியம். அதனால் நான் பிளாக் கலரே எடுத்துட்டேன். ஓகே டொடன் நம்ம போகலாமா, வீடியோ பார்க்கலாமா, நம்ம செல்ல பார்க்கலாம். 1 2 3 கமான் லெட்ஸ் கோ. வாவ், ஸோ கேமரா வந்துருச்சு, சாரிங்க ஃபோன் வந்துருச்சு. ஃபோனை எடுத்துடலாம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா கொரில்லா டிஸ்பிளேவோட கொடுத்துருக்காங்க. கொரில்லா டிஸ்பிளே அப்படிங்கிறது என்னென்னா நல்ல டிஸ்பிளேவோட கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே போட்டாலும் நமக்கு இந்த கிளாஸ் இந்த மேலே இருக்கிற எதுவுமே ஒன்றுமே ஆகாது. நல்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் இதை ஆன் பண்ணலைங்க. சார்ஜ் போட்டுட்டு இதுக்குள்ளார இருக்க எல்லா ஃபீச்சர்ஸோடையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இதோட எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த 3 கேமரா தாங்க ப்ளஸ்ஸு. இது வந்து இதோட பிராண்ட் சாம்சங் அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் என்னென்ன இருக்குது, IMEI நம்பரு, ஸோ இதோட மொபைலோட எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. இது S23 மாடலோட பேஸ் அப்படிங்கிறதுனால அதை பேஸ் பண்ணி இந்த மொபைல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா M சீரீஸை விட இந்த A சீரீஸ் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி M சீரீஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை யூஸ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஹெவியாக தான் பண்ணுது. என்ன இதோட வெயிட்டுன்னு சொல்லிட்டு எகெயின் இதை வெயிட் போட்டு பார்த்தாலும் சரி, இதை போய் அமேசானில் என்ன வெயிட்டுன்னு பார்த்தாலும் சரி, இதோட வெயிட் என்னன்னா 198 கிராம்ஸ், 198 கிராம் தாங்க. ஓகேங்க, பரவாயில்ல, 2 டீ தூள் பாக்கெட்டுன்னு நினச்சிக்க வேண்டியது தான். இதோட ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க 16.6 சென்டிமீட்டர் ஹைட்டுங்க, டோட்டல் ஹைட்டு. அப்புறம் பாருங்கள் இந்த ஃபீச்சரில் கொடுத்துருக்காங்க 16.65 ஃபுல் ரெக்டாங்கிளோட சேர்த்து. அதுக்கப்புறம் இந்த ரவுண்டட் கார்னர்ஸ் இல்லாமல் உள்ளார இருக்க டிஸ்பிளே மட்டும் நமக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னாக்க 16.21 சென்டிமீட்டர். ஸோ மொபைலு ஒரு அரடி ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, அதோட ஹைட்டுக்கு இருக்குது. பட் கொஞ்சம் இது வந்து வெயிட்டாகவே தான் இருக்குது. இதுதான் இந்த ட்ரிபிள் ரியர் கேமரா. ஓகே காய்ஸ், இதில் மொத்தம் 3 பொருள் இருக்குன்னு பார்த்தோம். ஒன்று வந்து செல்ஃபோனு, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஜெக்ஷன் பின்னு. எஜெக்ஷன் பின் மீன்ஸ் அதுதான் பார்த்தோம் இல்லையா, சிம்மு போடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பின்னு. தேர்ட் என்னன்னு பார்த்தோம்னா செயின் கேபிள், USB கேபிள். இந்த USB கேபிள் வந்து இதில் வந்து 554 சீரீஸ் அண்ட் 34 சீரீஸில் மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய டபுள் C டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த அடாப்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த அடாப்டர் கூட நம்ம இதையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா இதையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சார்ஜர், நம்ம மொபைல் சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுலேயும் இதை போட்டுக்கலாம், அப்படி இல்லைனா இதையும் போட்டுக்கலாம். ஸோ திஸ் இஸ் கால் டபுள் C டைப் கேபிள். ஸோ இதுதாங்க இந்த 34 and 54ஓட மெயின் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா, ஐ ஹோப் கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மொபைல் சரி, இந்த மொபைலும் சரி, இந்த வீடியோவும் சரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இதோட இந்த அடாப்டர் ஒன்று வாங்கியிருக்கேன், இந்த டபுள் C டைப் யூஸ் பண்ணக்கூடிய அடாப்டர் வாங்கியிருக்கேன். அதையும் எப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஓகேவா, பாய், மீட் இன் த நெக்ஸ்ட் வீடியோ, பாய்.